ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம வீட்டு விலங்குகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட அன்றாட தேவைகளுக்காக நம்ம வீட்டில் வளர்க்குற விலங்குகள் தான் வீட்டு விலங்குகள். அது என்னென்னு பார்க்கலாமா? ஆடு, ஆடு, செம்மறி ஆடு, செம்பரியாடு, பசுமாடு, பத்திம்பாடு, காளை மாடு, காளை மாடு, எருமை மாடு, எருமை மாடு, குதிரை, குதிரை, கழுதை, கழுதை, ஒட்டகம், ஒட்டகம், முயல், முயல், பூனை, பூனை, நாய், நாய், பன்றி, பன்னி, கோழி, கோழி, சேவல், சேவல், வான்கோழி, ஆண்கோழி, வாத்து. பாட்டு, இது எல்லாத்தையும் இன்னொருத்தோட பார்க்கலாமா? ஆடு, செம்மறி ஆடு, பசுமாடு, காளை மாடு, எருமை மாடு, குதிரை, கழுதை, ஒட்டகம், நாய், பூனை, முயல், பன்றி, கோழி, சேவல், வான்கோழி, வாத்து. ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம வீட்டு விலங்குகளை பற்றி பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் குட்டீஸ். பாபா குட்டி.